सपदानिकं वन्देहं श्रीगुरुं श्रीयुतपथकमलं श्रीगुरुं वैष्णवं च श्रीरूपं सागरजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्विदां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா. எல்லோருக்கும் என்னுடைய மிக மிக பணிவான நமஸ்காரங்கள். எல்லோரையும் இஸ்கான் குலாய் டெம்பிள் சார்பில் வருக வருகவென்று வரவேற்கிறேன். நாமனிஷ்டா பிரபுவின் சார்பிலையும் வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ராதா கோவிந்தா ஓட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவர்களின் சரணாரவிந்திரங்களில் நம்ம சென்சஸ் அர்ப்பணம் பண்ணிட்டு கிளாஸ் ஆரம்பிக்கலாம். இன்னும் நிறைய பேர் வரல, ஸோ நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நேத்திக்கு என்ன படிச்சேன் யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நேத்துக்கு என்ன வருஷம் படிச்சோம் நம்ம? பார்க்கணுமா? சரி, ஒரு நிமிஷம் கொடுங்க எனக்கு, நான் ஷேர் பண்றேன், பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு என்ன புத்த அவதாரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புத்த அவதாரம், பலராம் அந்த அவதாரத்தை பத்தி சொன்னாங்க நேத்து. ஓகே. அப்புறம் கடைசியில என்ன பார்த்தோம்? பகவானுடைய அவதாரங்கள். இங்க பாருங்க, இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. என்னால ஹைலைட் பண்ண முடியல, பிகாஸ் நான் இதை சேவ் பண்ண. ஓகே, இப்போ இந்த மொழிபெயர்ப்பில் தெரியறதா? 26வது பிராமணர்களே பகவானுடைய அவதாரங்கள். பிராமணர்களேன்னா நம்மளை சம்போதனம் பண்றா. ஓ பிராமணர்களே கேட்குறவா, நம்ம எல்லாரும் கேட்குறவாள் பிராமணர்கள்னு சொல்றா. கரெக்ட் இல்லையா? நம்ம பிராமணர்கள்னா யாரு? பட்டணம் பாட்டணம் கற்றுக்கணும், அடுத்த வாளுக்கு அந்த நாம் கத்துன்றதை பரப்பணும். நம்ம அதானே பண்ணுறோம் இல்லையா? எது தெரியறதோ தெரியலையோ நம்ம ஆச்சாரியர்கள் மூலமாக இந்த மாதிரி நிறைய நம்ம கிளாஸில் நாமனிஷ்டா பிரபுவோட மர்சி எவ்வளோ கிளாஸ் எவ்வளோ அட்டன் பண்ணுறோம். அதிலெல்லாம் நம்ம கற்றுக்கணுங்கிறதோடு வந்திருக்கிறதுனால நம்ம எல்லாம் பிராமணர்கள். பிறப்பினால சொல்லலை. யாரெல்லாம் பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும், பட்டணம் பாட்டணம், படிப்பதும் படித்ததை பரப்புவதும் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ எல்லோரும் நம்புறேன், எல்லாருக்கும் இப்போ கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கும், நம்ம எல்லாம் பிராமணர்கள். ஓகே, பிறப்பை விட்டுருங்க. ஸோ அவாக்கிட்ட சொல்கிறா, ஓ பிராமணர்களே, பகவானோட அவதாரங்கள்ங்கிறது வற்றாத நீர்த்தேக்கத்தில் இருந்து பாய்ந்தோடும் சிற்றார்களை போல். வற்றாத நதி, அந்த நதிக்கு எவ்வளோ கிளைகள் ஓடும் இல்லையா? நதி ஓடி வரும்போது முன்னாடி ஏதாவது ஒரு தடுப்பு இருந்ததுன்னா அது தன்னோட வழியை மாற்றிட்டு வேறத்துக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி கங்கா, யமுனா, அப்படி சரஸ்வதி, இதெல்லாம் நம்ம ட்ரிபியூட்ரின்னு சொல்கிறோம். இதற்கு சின்ன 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 கிளைப்பிரிவுகள் போகிற மாதிரி பகவான் தான் சோர்ஸ். பகவான் தான் அந்த மற்ற எல்லா என்ன சொல்கிறது, பிரம்மா கிட்டேருந்து நிறைய ஜீவ தத்துவங்கள் வந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோமே பகவானோட அவதாரங்கள். என்ன அவதாரம்லாம் பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கிறது பகவானோட அவதாரம் யுக அவதாரம் இல்லையா? யுக அவதாரம், அதுக்கப்புறம் புருஷ அவதாரம், அதுக்கப்புறம் குண அவதாரம். யுக அவதாரம்னா 4 யுகங்கள் இருக்கு. 4 யுகங்களும் பகவான் தான் அந்த யுகங்களை உண்டாக்குகிறார். ஸோ அதனால் அவருக்கு யார்கிட்டேருந்து எது வருதோ அதை அவதாரம்னா என்ன? மேலேருந்து கீழே இறங்கி வருது. அவதாரம் அப்படிங்கிறதுக்கு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா மேலேருந்து இறங்கி வருது. ஸோ பகவான்கிட்டேருந்து பிரிந்து வந்தது தான். ஸோ இப்போ பிரிப்பு பார்த்தோம் இல்லையா? பெரிய வற்றாத நதியிலிருந்து பிரிந்து பல கிளைகள் ஓடுற மாதிரி, சிற்றார்கள் ஓடுற மாதிரி பகவான்கிட்டேருந்து முதல்ல
யுகங்கள் வந்தது. அப்புறம் அந்த யுகங்களில் அந்த அண்டங்கள் அதெல்லாம் உண்டாக்குறதுக்காக புருஷ அவதாரம் வந்தார். அது வந்து காரணோதாக்ஷய, கர்ப்போதாக்ஷய அண்ட் க்ஷீரோதாக்ஷய. அந்த புருஷ அவதாரம் வந்து அவர் வந்து என்ன பண்ணார்? காரணோதாக்ஷய அவர் வந்து யூனிவர்சஸை உண்டு பண்ணினார். அந்த யூனிவர்ஸுக்குள்ளே போய் கர்ப்போதாக்ஷாய் விஷ்ணு அவர் என்ன பண்ணினார்? அந்த பகவானோட நாபிலேருந்து வந்து ஜீவ தத்துவங்களை உண்டாக்கணும். அதுதான் அவருக்கு ஆர்டர். பகவான் அவருக்கு கொடுத்த ஆர்டர் வந்து நீ ஜீவ தத்துவங்களை உண்டாக்குப்பா அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்காக கர்ப்போதாக்ஷாய் விஷ்ணு பிரம்மா அவர்லேருந்து மனு ரிஷிகள் ஈவன் ருத்ரர் அவரோட கண்ணில் இருந்து தான் வந்தார் இல்லையா? ஸோ இவ எல்லாரும் முதல்ல யார் வந்தா? சனத்குமாரா. நேற்றுக்கு மாதாஜி ரொம்ப அழகாக சொன்னான். ஃபர்ஸ்ட் அவதாரத்தில் இந்த சனத்குமாரர் நாரதர் ஸோ அழகாக லைனாக சொன்னான். இந்த அவதாரங்கள்லாம் வந்தது பிரம்மா கிட்டேருந்து. ஓகே. அதுக்கப்புறம் மனு பிரம்மாவோடு ஒவ்வொரு நாள்லையும் 14 மனு இருக்கா. அப்படின்னா ஒரு மாசத்துல எவ்வளோ மனுக்கள் வருவா? 14 × 30 எவ்வளவு? 520 இல்லையா? அதை வந்து மல்டிப்ளை பண்ணுங்க ஒரு வருஷம். ஸோ பிரம்மாவோட ஒரு வருஷத்தில் 12 மல்டிப்ளை பண்ணினோன்னா 5040 மனுக்கள் வருவா. ஸோ இவா எல்லாரும் பிரம்மாலேருந்து வரவாதான். பிரம்மாலேருந்து வரவாள்னா நம்ம வந்து ஜீவ தத்துவமாக இருந்தாலும் இவ எல்லாம் பிரம்மாவோட மானச புத்திரம். ஓகே. இவாளுக்கெல்லாம் விதை யார் கொடுத்தா? பகவான். இவ அத்தனை பேருக்கும் எதுனாலும் சரி, மரம் செடி கொடி நீங்கள் நான் புழு பூச்சி எல்லாத்துக்கும் விதை கொடுக்கறது யாரு? பகவான் தான். பிரம்மா கிட்டேருந்து அவள் வந்தாலும் இந்த விதையை விதைவிப்பவர் யார்? பகவான். நம்ம இதை படிச்சிருக்கோம் இல்லையா? சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்திய சம்பவந்தியாக தாசாம் பிரம்மம் மகத் யோனிர். எவ்வளோ யோனிகள்? 8,40,000 யோனிகள் பார்க்குறோம் இல்லையா? மகத் யோனிர் அதெல்லாம் மகத். அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனையும் மரம் செடி கொடி ஓகே. அதை தவிர அந்த மலைகள் நதிகள் அதெல்லாமும் தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜ பிரதப் பிதா. அகம் நான் தான், பீஜம் அதுக்கான விதையை கொடுக்கக்கூடிய பிதா. ஓகேயா? இப்போ எல்லாரும் வந்தாச்சா? நிறைய பேர் இன்னும் வரலையே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு கிளாஸுக்கு போகலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணோம். பட் ஓகே, எனிவே 27வது இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா ரிப்பீட் பண்ணுறீங்களா எனக்கு அப்புறம்? சொல்றோம். ஓகே, எல்லாருமே சொல்லுங்க. ரிஷயோ மனவே தேவா மனுபுத்ரா மஹௌஜசக கலா சர்வே ஹரேரேவ பிரஜாபதய சம்ருத்தாக ரிஷயோ மனவோ தேவா மனுபுத்ரா மஹௌஜசக ऋषियो मनो देवा कला सर्वे हरेरेव स प्रजापतय स्मृताः कला सर्वे लास्ट टाइम मूनावदु वाटी ऋषयो मनवो देवा मनुपुत्रा महौजसः कला सर्वे हरेरेव स प्रजापतय स्मृताः ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ என்ன சொல்கிறா இங்கே வந்து ரிஷிகள்கள் எல்லா முனிவர்களும் சரி, எல்லா மனுக்களும் சரி, தேவர்களும் சரி. இப்போ மனுக்கள்னு சொன்னோம். மனுக்களுக்கு நிறைய புத்திரர்கள் இருப்பாங்க. அந்த மனுக்கிட்டேருந்து தான் நம்ம வந்தோம். அதனால தான் நமக்கு பேர் மனுஷ்யா. ஓகே, மனுஷ்யான்னு ஏன் பேர் வந்தது? மனுக்களிடம் இருந்த அவர் புத்தர்கள், அவர் புத்திரர்களிடம் இருந்த அவர் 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 அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்? நம்மளோட பிதாமகா பிரம்மாவை என்ன சொல்கிறோம்? பிதாமகா இல்லையா? அப்பாவோட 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 அப்பா. ஸோ இவெல்லாம் யார்? கலா அம்சத்தின் அம்சம். பகவான் தானே வர்றார். ராமர்
அப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபு, கிருஷ்ணர், பகவான் தானே இறங்கி வந்தார். கிருஷ்ணர் அது அடுத்த வருஷத்தில் படிக்க போகிறோம். ஸோ ராமரா வந்தார், வாமன அவதாரம், மத்ஸ்ய அவதாரம். ஸோ அதெல்லாம் பகவானே வந்தார். ஆனால் பிரம்மா மூலமாக அவர் படைக்கக்கூடிய அதெல்லாம் அது வந்து பகவானோட அம்சத்தின் அம்சம். ஏன்னா பிரம்மா பகவானோட அம்சம், அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய அம்சங்கள் எல்லாம் அம்சத்தின் அம்சம். ஸோ இவ எல்லாரும் பகவான் கிட்ட இருந்து வந்தவா தான். பகவான் பிரம்மாவை ஏன் கிரியேட் பண்ண? பிரம்மாவும் ஒரு பிரஜாபதி தான். பிரஜானா யாரு? நம்மளாம் நம்ம அந்த லீகல் ஹேர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வம்சத்தின் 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 வம்சம். ஸோ இந்த பிரஜாக்களை உண்டுபடுத்துவதற்காக ஒரு பத்தியை உண்டாக்கினார். பத்தினா யாரு? மாஸ்டர். நம்ம ஆற்றுல சொல்கிறோம் இல்லையா, பத்தி பத்தின்னு ஹிந்தியில் ஹஸ்பண்டை, அவள் தான் நான் தான் மாஸ்டர்னு அவள் சொல்கிறதுனால தான். ஓகே, ஸோ பிரஜாபதி. ஸோ இவ எல்லாரும் பகவானுடைய அம்சத்தின் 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 அம்சம். ஓகேயா? யாராவது ஒருத்தர் படிங்கோ. ஓகே, செல்வகுமார் பிரபு படிக்கிறீங்களா? என்னோட வீடியோ முன்னாடி தெரியறத நான் சொல்லிட்டேன். செல்வகுமார் பிரபு இருக்கீங்களா? மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? இல்லையா? ஓகே. வைத்தியநாதன் பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிங்க பிரபு. பிரத்யேகமான சக்தி பெற்றுள்ளாகிய ரிஷிகள், மனுக்கள், தேவர்கள் மற்றும் மனு வம்சத்தினர் ஆகிய அனைவரும் பகவானுடைய அம்சங்கள் அல்லது அம்சங்களின் அம்சங்கள் ஆவார். இதில் பிரஜாபதிகளும் அடங்குவர். பிரபுஜி பொருளையும் படிச்சிருங்க, சின்னதுதான். சக்தி படைத்தவர்கள் விபூதி அவதாரங்கள் என்றும், அதிக சக்தி படைத்தவர்கள் ஆவேச அவதாரங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. இங்க பாருங்க, குறைந்த சக்தி பகவான் வந்து சுவாம்சம் தானாகவே வந்தவர், விபினாம்சம் தன்கிட்ட இருந்து டிஃப்ரெண்ட்னு அவதாரங்களை உண்டு பண்ணினவர். ஆனா இதுல வந்து என்ன சொல்றோம், விபூதிங்கிறது வந்து சக்தி பகவானோட. நம்ம சொல்றோம் அப்பரேயம் இத்தஸ்வன்யாம் பிரகிருத்திம் வித்தி வேப்பராம். பகவான் சொல்றார், என்னோட வெளிப்புறத்து சக்தியிலிருந்து இந்த இயற்கை தோண்டித்து, என்னோட மார்ஜினல் தட்டஸ்த சக்தியிலிருந்து ஜீவராசிகள் தோண்டித்து, என்னோட உள்புற சக்தியிலிருந்து நானே எக்ஸ்பான்ஷன் பண்ணினேன், நானே அவதாரங்களை உண்டாக்குறேன் அப்படின்னு அவர் 7th சாப்டர்ல சொல்லியிருக்கார். ஸோ இப்போ வந்து விபூதிங்கிறதும் பகவானோட சக்தி தான், ஆவேசம்ங்கிறதும் பகவானோட சக்தி தான். சில இடத்துல கொஞ்சமாக சக்தி வேண்டி இருக்கு, அவளை நம்ம விபூதி அவதாரம் சொல்கிறோம். சின்னதாக ஒரு என்ன சொல்ற மத்ஸ்ய அவதாரம் வந்தார், ஒரு சின்ன லீலை பண்ணணும் அவருக்கு, பண்ணிட்டு அவர் அப்படியே மறைஞ்சிட்டார் இல்லையா? ஸோ அதே மாதிரி மோகினி அவதாரம் வெறும் அந்த நம்ம போன இதில் 22 அவதாரம் படித்தோம். மோகினி அவதாரம் எதுக்காக? இப்போ அவர் மோகினி அவதாரம் எடுக்கலைன்னா அந்த அமிர்தம் ஃபுல்லாக அசுரர்களுக்கு போயிடும். அப்புறம் அசுரர்கள் தலை தூங்கிடுவா சக்தியில், தேவர்கள் அழிஞ்சுடுவா. அதுக்காக ஒரு சின்ன அவதாரம். ஆனால் அது பேர் தான் சின்ன அவதாரம். பட் அதில் சிவனே மோகினியை பார்த்துட்டு அப்படி அது வந்து ஐயோ இவ்வளோ அழகா அப்படின்னு பண்ணார். நம்ம தப்ப புரிஞ்சுக்க கூடாது. சிவனுக்கு தெரியும் பகவானை தவிர வேறு யாரும் இவ்வளோ அழகா இருக்க மாட்டா, முடியாது அப்படிங்கிறதுனால அந்த மோகினி பின்னாடி போனார் அவர். ஓகேயா? ஸோ இவெல்லாம் கொஞ்சமா இப்போ இந்த நெக்ஸ்ட் வெர்ஸ் நம்ம படித்தோன்னா அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கார் ஷீல பிரபுபாதர். எதுக்கு இந்த கொஞ்சமான சக்திகள் சிலப்போ, எதுக்கு நிறைய சக்திகளோடு பகவான் வரார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பத்மா மாதாஜி கையை தூக்கிட்டா. மாதாஜி நீங்கள் ஓகே அந்த மொழிபெயர்ப்பு வரும்போது படிங்க மாதாஜி. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது படிச்சிடலாம். இந்த வெர்ஸு எல்லாரும் பைஹார்ட் பண்ணியே ஆகணும். இந்த வெர்ஸு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான வெர்ஸு, இதை பைஹார்ட் பண்ணிடுங்க. ஓகேயா? சொல்லுங்க இப்போ. ஏ தேஜாம் ஷகலா பும்சக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரிவ்யாகுலம் லோகம் மிருடயந்தி யுகே யுகே. ஏதேஜாம் ஷகலா பும்ஸ கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரிவ்யாகுலம் லோகம் மிருடயந்தி யுகே யுகே.
एतेषां शकला पुंस कृष्णस्तु भगवान् स्वयं इन्द्रारिव्याकुलं लोकं मृडयन्ति युगे युगे कृष्णस्तु भगवान् स्वयं इंद्रारिव्याकुलं लोकं मृडयन्ति युगे युगे. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது ஏன்னா எல்லாரும் சொல்லுவா இல்லையா, கிருஷ்ணர் நம்மள மாதிரி தான் வந்தார், நிறைய கலைகள் பண்ணினார். எத்தனையோ யோகிகள், எத்தனையோ ஞானிகள், நிறைய யோகிகள்லாம் அவளோட கலைகள் காட்டுறான் இல்லையா. ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போக முடியும், ஒரு லோகத்துல இருந்து இன்னொரு லோகத்துக்கு சஞ்சாரம் பண்ண முடியும். நம்ம நாரதரே எடுத்துக்கோங்க, எவ்வளோ அவர்களுக்கெல்லாம் கலைகள் இருக்கு. பட் நாரதர் பக்தர். ஆனா இதை நிறைய பக்தர்கள் இல்லாத சித்தி கொண்ட, சித்திகளை பெற்ற அந்த யோகிகளும் பண்றா இல்லையா. அதனால அவளுக்கும் நமக்கும் வித்தியாசம் தெரியணும். ஸோ அதனால யார் ஆர்கி பண்ணனாலும் இந்த ஸ்வயம் வேர்டை பிடிச்சுக்கோங்க. கிருஷ்ணரே சொல்றார், நானே நானாக வந்தேன், அது என்னுடைய எக்ஸ்பென்ஷன் கிடையாது, அவதாரி, நானே இறங்கி வந்தேன் அப்படின்னு சொல்றார். ஸோ ஏதேச்சாம்ச கலா பும்சம் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம், எல்லா கலைகளையும் கொண்ட அந்த பகவான், அவதாரங்களுக்கு மூல காரணமான பும்சக அந்த பகவான் தானே சுயமாக இறங்கி வந்தார். எதற்காக? இந்திராரிர் வியாக்குலம் லோகே. அப்பப்போ அந்த தேவர்களுக்கெல்லாம் கொடுமை பண்ணுவா இல்லையா அசுரர்கள், அந்த மாதிரி அசுரர்களோட தலையெல்லாம் ஓங்கும்போது அவர்களை அப்படியே வெட்டி ஒழிக்கிறதுக்காக ஒவ்வொரு யுகங்களிலும் நான் வந்தேன். இந்த வரிசை எல்லாருக்கும் தெரியும், அது அப்புறம் பார்க்கலாம். எந்தெந்த யுகத்துல யதாயதாகி தர்மஸ்ய சொல்றார் இல்லையா, யதாயதாகி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத, எப்பெல்லாம் தர்மம் கீழே வருதோ, அசுரர்களோடு இது ஓங்குறதோ, அப்பப்பெல்லாம் நான் அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். ஓகே, மாதாஜி மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்க கை தூக்கினேன்னு பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா. பதம் 28 மொழிபெயர்ப்பு. ஆல் கோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மேல் குறிப்பிட்ட அவதாரங்கள் அனைத்தும் பகவானின் அம்சங்களோ அல்லது அம்சங்களின் அம்சங்களோதான். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோ முழுமுதற் கடவுள் ஆவார். நாஸ்திகர்களால் தொல்லை விளைவிக்கும் போதெல்லாம் அவர்கள் அனைவரும் பிரபஞ்சத்தில் தோன்றுகின்றனர். ஆஸ்திகர்களை காப்பதற்காகவே பகவான் அவதரிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம சொல்லிட்டோம், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம், சாதுக்களை காப்பாற்றுவதற்கும், விநாசாய அவர்களுக்கு யாரெல்லாம் கொடுமைப்படுத்துகிறாளோ அவளை அழிக்கிறதுக்கும் நான் வரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார் இல்லையா. இப்போ இந்த அம்சங்களை பற்றி பார்க்கலாம். அடுத்தது இதுக்கு நமக்கு தெரியும், பகவான் தான். ஹரே கிருஷ்ணா. எது மாதாஜி பொருளுரை ரொம்ப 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 பெருசு மாதாஜி. நம்ம படிச்சோன்னா ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா பொருளுரை பாருங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா நான் சொல்லின்னு போயிடுறேன். ஓகேயா. இந்த பதத்துல பகவான் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கிருஷ்ணர் மற்ற அவதாரத்திலேருந்து வேறுபட்டவர். மற்ற அவதாரம்னா என்ன? இப்ப ராமர் வந்தார், நரசிம்மர் வந்தார். நரசிம்மர் வந்தார்னாக்க அவரோட தன்னோட சக்தியை காட்டுறதுக்கு மட்டும் வந்தார். நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, பகவானோட அம்சங்கள் என்னன்னா சத்திய ஆவேஷ. ஒரு செட் ஆஃப் அவதாரம் தன்னோட சக்திகளை காட்டுறதுக்கு மட்டும் வர்றார். இன்னொரு செட் ஆஃப் அவதாரங்கள் தன்னோட ஆவேசங்களை காட்டுறதுக்கு வர்றார். ஸோ சில அவதாரங்கள் ரெண்டும் சேர்ந்து, சக்தியும் சரி ஆவேசமும் சரி, ரெண்டையும் சேர்த்து காட்டுறதுக்காக பகவான் வர்றார். ஸோ அவதாரம்னா என்ன? பகவான் கீழே இறங்கி வருகிறார், அதுதான் அவதாரம்ங்கிறது. ஆனா பகவானுக்கும் அவருடைய மற்ற அவதாரங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஒவ்வொரு அவதாரமும் ஒரு நோக்கத்தோட வந்தது. இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, 22 அவதாரம் பார்க்கும்போது நாரதர் அவதாரம்ங்கிறது பக்தியை பரப்பறதுக்காக வந்தது. குமாரர்கள், சனத்குமாரர்களோட அவதாரம்ங்கிறது ஞானத்தை பரப்பறதுக்காக வந்தது இல்லையா. சில அவதாரங்கள் துறவுகளை காட்டுறதுக்காகவும் வந்தது. அது நம்ம இப்ப பார்க்கலாம் கீழே. ஸோ அது என்ன? பகவான் குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக. இப்போ நம்ம வராக அவதாரம், பூமி இதுக்கு அடியில் கடலுக்கு அடியில் போயிடுது, அதை எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்தா
அந்த மனுக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும் இல்லையா, நான் தான் பகவான் அப்படின்னு. அதுக்காக அவரே பகவானே வராகராக வந்து கீழே போய் எடுத்துன்னு வரா. ஸோ ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கிறது. ஓகே, ஆனா ரொம்ப ரேரா சிலப்போ பகவான் தானே வருவார் இல்லையா. சைத்தன்ய மகாபிரபு, ஐயோ இந்த இப்படி ஆயிட்டாளே இவா எல்லாரும், பகவான்னா என்னன்னு தெரியல, பக்தினா என்னன்னு தெரியல. சைத்தன்ய மகாபிரபு வந்தப்போ இந்த வெஸ்ட் பெங்கால்லாம் என்ன தெரியுமா, அவ ஞானத்துக்கு பின்னாடி ஓடின்னு இருந்தா, வேதங்களுக்கு பின்னாடி, வேதங்களை முற்றும் புரிந்து கொள்ளாமல் வேதங்கள். பகவான் என்ன சொல்றாரு, வேதத்தோடு அது என்னது என்ன சொல்லுவோம், குறிக்கோள், ரொம்ப உயர்ந்த குறிக்கோள் வேதத்தோடு என்னது, நம்ம வந்து சம்சித்திர் ஹரிதோஷனம், பகவானை திருப்திப்படுத்த வேண்டும். ஆனால் அதை புரிஞ்சுக்காம இந்த யாகம் பண்ணுங்கோ எனக்கு இது கிடைக்கும், அந்த யாகம் பண்ணுங்கோ எனக்கு அது கிடைக்கும், அப்படிங்கிறத மட்டும்தான் மனுஷா புரிஞ்சுட்டு இருந்தா. ஸோ அதனால வேதங்கள் எல்லாம் சிறந்தவாளானா வேதவாதரத்தா. வேதவாதரத்தானே என்ன, அந்த இது இருக்கிற வேதவாதரத்தா நானியதஸ்தீதினக செகண்ட் சாப்டர்ல யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரபத்தே விபஷ்சிதக வேதவாதரத்தா பார்த்த ஞான தஸ்தீதி வாதினக, வாதம் பண்ணினா அவளுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அத்வைத்த ஆச்சாரியருக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஸோ அத்வைத்த ஆச்சாரியர் வந்து கத்தி அப்படி சத்தம் மாட்டான், பகவானே எப்படி வருவேன்னு. ஆக்சுவலாக சைத்தன்ய சட்டாமிரத்தில் நம்ம இப்போ பார்த்தோம்னா யாரு நம்ம சைத்தன்ய மகாபிரபு அண்ட் நித்யானந்த பிரபு, மகாபிரபு நித்யானந்த பிரபு அண்ட் அத்வைத்த ஆச்சாரியா, இவ வந்து பகவானோட சுவாம்ச, பகவானோட ஸ்வ அம்சங்கள். பட் மற்ற ரெண்டு பேரும் கதாதர் பண்டித் சக்தி தத்துவா, சிவாசாச்சாரியா அம்சத்தின் அம்சம், பகவானோட அம்சத்தின் அம்சம். ஓகே, அதுதான் இந்த இதில் நம்ம படிச்சுக்கிறோம், பகவானோட அம்சம் அண்ட் பகவானோட அம்சத்தின் அம்சம். இப்போ பகவானுக்கு வந்து ஏதேச்சா அம்ச கலா பும்சக, பகவானோட கலைகள், ஒவ்வொரு கலைகள் பகவான் கிட்ட 6 விதமான, ஆக்சுவலா ஸ்பீக்கிங் 64 கலைகள் இருக்கு பகவான் கிட்ட, 64 கலைகள் இருக்கு நமக்கு தெரியும். அந்த கலைகள்லேருந்து 4 கலைகளை விட்டுட்டோம்னாக்க, எந்த 4 கலைகள், லீலா மாதுரி, முரளி மாதுரி, ரூப மாதுரி, பிரேம மாதுரி. ஓகே, அந்த பிரேமம் ரூபம் பகவான் ஒருத்தர் தான் அப்படி அம்சம். விஷ்ணுவே பாருங்களேன், டயர்டா படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம விஷ்ணு கோயிலுக்கு போனால் ஜென்ரலாக பார்க்குறோம் இல்லையா. ஆனால் பகவான் அப்படி இல்லை. பகவான் கிருஷ்ணர் எப்படி எப்போ பாரு அப்படி அவரை பார்த்தாலே நமக்கு தெரியும் டயர்டாக. கோவர்தன் அவர் 7 நாள் தூக்கி வச்சுட்டதுக்கப்புறமா அவரா டயர்டானார். அப்போ மற்றவாலாம் நினச்சா, பாவம் இவர் இவ்வளோ நாள் சுண்டு விரலை தூக்கிட்டு இருக்காளே, நான் என் கம்பை வச்சு பிடிச்சிக்கிறேன், நான் என்னோட கொடையை வச்சு பிடிச்சிக்கிறேன்னு அவன் நினச்சிடா பகவானுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலான்னு. ஸோ பகவான் டயர்டே ஆக மாட்டார் இல்லையா. ஸோ அந்த மாதிரி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய குணங்கள் நிறைய. அதே மாதிரி பிரேம மாதிரி, விஷ்ணு பார்த்தா ஜென்ரலி லக்ஷ்மி காலை பிடிச்சிட்டு இருப்பா, கூட நிறைய பேரை பார்க்க முடியாது. ஆனால் கிருஷ்ணர் பகவானோட ஃபோட்டோ பாருங்க, யாராவது கோபிகள் கோப்பர்கள் யாராவது அவர் கூட இருப்பா, அவர் தனியா இருக்கவே மாட்டார். அதுதான் அவரோட பிரேம மாதுரி. ஸோ 64 இருந்து 4 விஷ்ணுக்கு இல்லை. அதுல இருந்து கீழே இறங்கி வந்தோம்னாக்கா அடுத்த 6 கலைகள் இல்லை. யாருக்கு, ருத்ர சிவா, லார்ட் சிவா. ஓகே, அவருக்கு வந்து 54 கலைகள் தான் உண்டு. அதுக்கப்புறம் கீழே இறங்கி வந்தோம்னா பிரம்மாவுக்கு வந்து 50 கலைகள் உண்டு. ஸோ பிரம்மா ஆன்வர்ட்ஸ், பிரம்மாவும் பிரம்மாவில் இருந்து வந்தவர்களும் பார்த்தோம்னாக்க ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எஸ், ஸோ பிரம்மாவும் பிரம்மாவா கிட்ட இருந்து வந்தவா கிட்ட நம்ம பார்த்தோம்னா 50 கலைகள் தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ பெர்சன்டேஜில் சொல்லணும் அப்படின்னாக்க, பகவான் கிட்ட இருக்கிறது வந்து ஃபுல் 100%. யார்கிட்ட ஃபுல் 100% இருக்கோ அவள் தான் பகவான். அடுத்தது பார்த்தோம்னாக்கா 64 பகவான், அடுத்தது 60 93%. ஸோ விஷ்ணு கிட்ட வந்து 93% தான் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 54 லார்ட் சிவா, அவர்கிட்ட 84% கலைகள் இருக்கு. நம்ம ஜீவ தத்துவங்கள் இருந்து பார்த்தோம்னாக்க 78% இருக்கு. எவ்வளோ, 50 அவுட் ஆஃப் 64 50ன்னு பார்த்தோம்னாக்க 78%. புரிஞ்சுதா. ஸோ நம்மெல்லாம் 100%ல கிருஷ்ணர் மட்டும்தான். கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபு தானே அவதாரின்னு சொல்கிறோம் இல்லையா, அவகிட்ட மட்டும்தான் அந்த 100% கலைகள் இருக்கு. ஆனால் முக்கியமாக நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோம், பகவான் அப்படின்னா ஷட்
6 விதமான கலைகள் தான். ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய ஸ்ரீயக யசஸ்ய வீரியவான். ஸோ பகவான் 6 விதமான கலைகள் என்ன சொல்கிறோம்? முழு சக்தி, சாரி என்னது முழு இல்லை, அது பேர் என்ன, பூர்ண, கரெக்ட் தான். செல்வம், சக்தி, புகழ், அழகு, அறிவு அண்ட் துறவு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் பகவான் கிட்ட இருக்கு இல்லையா? முழுமையாக பூரணமாக பகவான் கொண்டவர். அதனாலதான் பூர்ணமதம் பூர்ணமதம் பூர்ணம் இதம் பூர்ணாத் முதட்சியத்தை பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யத்தை. என்ன அதுக்கு அர்த்தம்? அவசிஷ்யத்தைனா மீதி. பகவான் இவ்வளோத்தை கிரியேட் பண்ணின அப்புறமும் மிஞ்சி இருக்கும் இல்லையா பகவான் கிட்ட, அதுவும் பூர்ணம். அவர்கிட்ட பர்சன்டேஜில் கிடையாது, 100% இருக்கும். நம்மளாம் பேங்க்கில் விட்ரா பண்ணோன்னா குறைஞ்சுட்டே வரும். ஃபுல்லாக விட்ரா பண்ணால் 0 ஆகிடும். ஆனால் பகவான் கிட்ட அப்படி கிடையாது. பகவானோட கலைகளை வச்சுட்டு அவர் அவதாரி, ஜீவ தத்துவா எல்லா 6 விதமான அந்த மெயின் எக்ஸ்பென்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. புருஷ அவதார், சக்தி அவதார், அதெல்லாம் அவ்வளோ பண்ணி அவாக்கிட்டேந்து அந்த நதிகள்லேருந்து இப்போ பார்த்தோம் இல்லையா போன வருஷம், பெரிய வற்றாத பெரிய நீரோடையிலிருந்து சிற்றாடைகள் ஓடுங்கிற மாதிரி. ஸோ பகவான்கிட்ட இந்த இத்தனை வந்தாலும் பூர்ணமேவா அவசிஷ்யத்தே, மீதி இருப்பதும் பூர்ணம். ஓகேயா? ஸோ இப்போ நம்ம சிலப்போ என்ன ஆகும் தெரியுமா? பகவானோட ஃபுல் சக்திக்கும் அவசியம் இல்லை. கிருஷ்ணர் ஒருத்தர் தான் ஃபுல் சக்தியையும் கொண்டு வந்தவர். இவன் சைத்தன்ய மகாபிரபுவும் அவதாரினாலும் அவர் ஒரு விதமான அம்சத்தை காட்டுவதற்காக தான் வந்தார். என்னது? பக்தி. பகவானுக்கு எப்படி பிரேம பக்தி, ராதாராணி பிரேம பக்தினாலே ராதாராணி மட்டும்தான். ஸோ எல்லாருக்கும் பிரேம பக்தியை பரப்புவதற்காக ஈஸியான வழி கொடுக்க வந்தார். இந்த கலியுகத்தில் ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால ஈஸியாக கலியுக மகாமந்திரத்தை கொடுக்கறதுக்காக நமக்கு வந்தார். அது ஏன்னா ஒரு அப்ஜெக்டிவ். ஸோ எல்லா அவதாரங்களிலும் ஒவ்வொரு காரணத்தையோ இல்லைன்னா இந்த 6 விதமான கலைகள் இப்போ பார்த்தோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு கலைகளை காட்டுவதற்காகவோ அவதாரம் எடுத்து வர. ஆனால் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் கிருஷ்ண அவதாரத்தில் எல்லா கலைகளையும் காட்டியிருக்கார். அவர் கிருஷ்ண அவதாரத்தில் சக்தியும் காட்டியிருக்கார், அழகாகவும் இருந்தார். அவருக்கு இல்லாத புகழே கிடையாது இல்லையா? அவர் ஏன்னா எங்கே போனாலும் பாருங்க, அது பேர் என்ன, நம்ம துவாரகாவில் ஐஸ்வர்ய பாவை காட்டியிருக்கார். விருந்தாவனில் என்ன காட்டினார்? மாதுரிய பாவை காட்டினார். ஸோ அந்த மாதிரி அவர் வேறு இடங்களில் வேறு தன்னுடைய ஐஸ்வர்யத்தை காட்டினார். 6 விதமான கலைகளை காட்டினார் இல்லையா? இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீட்டுக்கு மெயின் எலக்ட்ரிசிட்டிலேருந்து நமக்கு பவர் வேணும். இவ்வளோ கிலோவாட்ஸ் உங்களுக்கு உண்டு, அவ்வளோதான் இந்த வீட்டில் கிலோவாட்ஸ் யூஸ் பண்ண முடியும். இதுக்கு மேலே நீங்கள் ஜாஸ்தி யூஸ் பண்ணலைன்னா ட்ரிப் ஆகிடும் இல்லையா? ஸோ இது நம்ம மின்சாரம், இந்த ஃபுல் ஸ்டேட்டில் அந்த மின்சாரத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவாள். அந்த மின்சாரத்துலேருந்து பிரித்து எல்லாருக்கும் கொடுத்துடுறா. ஸோ இப்போ ஒரு சின்ன வீடு, 1 room அப்பார்ட்மெண்ட், அவளுக்கு எவ்வளோ கிலோவாட்ஸ் வேணும்? இது உங்களுக்கு இவ்வளோ வேணும், இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த இது டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாள். அதே இது பெரிய ஃபேக்ட்ரி வேணும்னாக்கா பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ணுவான் இல்லையா? ஸோ எவ்வளோ கிலோவாட்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்துட்டு பண்ணுறான். ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னா நிறைய ஞானத்தை கொடுக்கணும். எல்லாருக்கும் ஞானமே போயிடுது. ரியல் டிரான்சென்டென்டல் ஞானம்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஞானம் கிடையாது. டிரான்சென்டென்டல் நாலேஜ், அது நம்ம ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நமக்கு கொடுக்கணும், பௌதிகம் கிடையாது. அந்த நாலேஜில் யார்? சனத்குமாரர்களை கொண்டு வந்தார் முதல்ல. ஏன்னா முதல்ல இந்த ஞானத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாத்தையும் கொடுக்க முடியுங்கிறதுனால சனத்குமாரர்கள் அவருக்கு ஞானத்துக்காக அந்த பகவான் படித்தார். இது புகழ் வேணும். யாருக்கு? புகழுக்காக ராமரா வந்தார், தன்வந்திரியா வந்தார். ஸோ இதெல்லாம் புகழுக்காக வந்தவர். அழகுக்காக வந்தவர் யார் சொல்லுங்க பார்க்கலாம்? அழகுக்காக வந்தவர் மோகினி, பலராமன். ஸோ இங்க அழகை மட்டும்தான் வெளிப்படுத்தணும், மற்ற கலைகள்லாம் வேண்டாம். ஸோ அதனால் அவர் மோகினியாகவும் பலராகவும் வந்தார். ஓகே, அறிவுக்கு சனத்குமார் சொல்லிட்டேன். துறவு, கடைசியில் துறவு பார்க்கணுன்னா துறவுக்காக யார் வந்தார்? நரநாராயண ரிஷி அவதாரம் அவர் எடுத்து வந்தது துறவை எல்லோருக்கும் கொடுப்பதற்காக. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. ஓகே, ஸோ அடுத்தது நம்ம நமக்கு தெரியும், அது வேற என்ன? சக்தி பரசுராமரா வந்தார்.
தெரியும் இல்லையா? 24 பேர் அந்த ராஜாக்கள் எல்லாம் சத்திரியர்கள் எல்லாம் யார் வழிமுறையை பயன்படுத்தாம பிராமணர்களை தொந்தரவு பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ணினாலும் அவளை கொல்லணும் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ சக்தி. நாரதரே நம்ம சொல்லலாம், பக்தி தான் நாரதர். ஆனால் பாருங்களேன், எவ்வளோ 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 பேருக்கு அவர் பகவத் அருளை கொடுத்துருக்காரு. பிரகலாதருக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் அந்த மந்திரத்தை இனிஷியேஷன் பண்ணி விட்டுட்டார். அதே மாதிரி துருவ மகாராஜ் பாருங்க, எத்தனை பேர் நம்ம எடுத்துக்கலாம். நாரதர் தான் நம்ம இப்போ தாமோதர் லீலால பார்த்தோம் இல்லையா? நலகுபேரா, அவளை நீங்கள் மரமா போன்னு எதுக்காக சொன்னார்? அவருக்கு தெரியும் மரமா போன்னு சபிச்சானா கிருஷ்ணரா வரும்போது கிருஷ்ணரே 2 பேருக்கும் அவரோட கையால் முக்தியை கொடுப்பார். அதுதான் வேற வழி கிடையாது. சைத்தன்ய மகாபிரபு பாருங்க, ஜகாய் மதாய். ஸோ இந்த மாதிரி நாரதர் நம்ம சக்திக்கும் அவரை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ புரிஞ்சுதா? செல்வம், அழகு, சக்தி, புகழ், அறிவு அண்ட் துறவு. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் கீழே என்ன கொடுத்துருக்கார்? அந்த மின்சாரம் தான். எந்த இடத்துக்கு எவ்வளவு மின்சாரம் எப்படி தேவைப்படுகிறதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரித்து கொடுக்குற மாதிரி பகவானும் அதே மாதிரி. ஸோ இந்த பேராகிராஃபில் அந்த அனலாஜி முடிகிறது. ஓகே, ரெண்டாவது பேராகிராஃப் போனால் எக்ஸாம்பிள் சொல்கிறார். சக்திக்கு பரசுராமரும், பக்திக்கு நாரதரும். அப்படி சக்திக்கு நரசிம்மர் எடுத்துக்கலாம். ஹிரண்யகசிபுவா தேவர்கள்கிட்ட இல்லாததா? தேவர்கள்கிட்ட எல்லாமே இருந்தது. ஆயுள், அழகு, செல்வம் எல்லாம் இருந்தது பகவானோட அம்சத்துல இருந்தாலும் அந்த தேவர்களையே ஹிரண்யகசிபு எவ்வளோ பாடுபடுத்தினான். தேவர்கள்லாம் ஓடி வந்தா. ஹிரண்யகசிபுவோட குழந்தை பேர் தேவகுத்தி தானே? இல்லை, அவளோட ஊம்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டா கொல்றதுக்கு வரா. அப்படி வரும்போது கயாதுவோட ஊம்ல தேவகுத்தியும் இவரும் கபிலரோட எக்ஸாம்பிள் சொல்லலாம். கஷ்யப முனி அண்ட் தேவகுத்தி, அவளுக்கு பிறந்த கபிலர் முனி துறவுக்கும் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், ஞானத்துக்கும் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். எப்படி? துறவனா அவர் அந்த இருக்கிற ஃபுல் ஞானத்தையும் அம்மாவுக்கு கொடுத்துட்டு இந்த நேம் ஆஃப் சாங்கிய யோகா, அதுக்கப்புறம் அவர் துறவை எடுத்துன்னு போயிடுறார். ஸோ பகவான் தான் கபில முனியா வந்தார். அவர் 2 பேருக்கும் குழந்தையா பிறந்தார். இங்கே இந்த கயாதுவோட வயத்தில் ஒரு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சோடனே தேவர்கள்லாம் அந்த குழந்தைய அழிக்கிறதுக்கு வரா. அப்புறம் திருப்பியும் பாருங்களேன், நாரத முனிவர் அங்கே இல்லைப்பா, நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், இந்த குழந்தை உங்களை ஒன்றும் பண்ணாது, நீங்கள் ரொம்ப நிம்மதியாக பயமில்லாமல் போங்கன்னு கயாதுவே எங்கிட்ட விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டு ஃபுல்லாக பாகவதம் படித்து அந்த ஃபுல்லாக மந்திரத்தை அந்த பிரகலாத மகாராஜ் அம்மாவோட வயத்தில் இருக்கும்போதே மந்திரத்தை கொடுத்து. ஸோ அப்படிப்பட்ட தேவர்களே நடுங்கக்கூடிய ஹிரண்யகசிபுவை தன்னோட நெகத்தை வச்சு, ஒன்றும் கிடையாது, சிம்பிளி நெகத்தை வச்சு கிழிச்சிட்டார். ஸோ சக்தி நரசிம்மர், சக்தி அவதாரம். ஸோ நரசிம்ம அவதாரத்தில் அழகுக்கு அவசியம் இல்லாமல் இருந்தது, சக்திக்கு மட்டும்தான் அவசியம் வேண்டி இருந்தது. ஸோ அதனால் பாருங்களேன், நரசிம்மர் யாராவது அழகுன்னு சொல்லுவாளா? ஆனால் நம்ம நினச்சி பார்த்தோன்னா பிரம்மா கொடுத்த 6 மணிக்கு மேலேயே ஆயிடுத்தா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, பிரம்மா கொடுத்த வரத்தெல்லாம் கூட அப்படி காப்பாத்தனம். நமே பக்தன பிரணஷ்யதி. அவர் இவ்வளோ கொடுத்துட்டார். யாருக்கு? ஹிரண்யகசிபுக்கு. அவர் கொடுத்த ஒவ்வொரு அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுற மாதிரி பகவான் வந்தார் இல்லையா? ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் பாருங்க, எல்லாமே இருக்குது. 6 விதமான கலைகளிலுமே